ஹாய் வெல்கம் டு ஷோபனாஸ் லைஃப் ஸ்டைல். நான் லாஸ்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் ஆரிட்டி கிரிமிசாவோட அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த மிஷினோட டெமோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நீங்கள் அந்த லாஸ்ட் வீடியோவை பார்க்கல அப்படின்னா மேலே இருக்கிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ எல்லா பார்ட்ஸும் நம்ம இண்டிவிஜுவலாக வந்து வாஷ் பண்ணணும். லிக்விட் சோப் வச்சு வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிஷினில் வந்து க்ளீன் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளீன் பண்ணும். நம்ம எக்ஸ்டர்னல் பார்ட்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடலாம். பட் மிஷின்குள்ளே இருந்து டிஃபால்ட்டாக வர அந்த பைப்லைன் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக க்ளீன் ஆப்ஷன் வந்து செட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நம்ம தனித்தனியாக நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒவ்வொன்றையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வாஷ் பண்ணுறது ஈஸி தான். இந்த மில்க் கம்பார்ட்மெண்ட் வச்சு நான் மில்க் ஆட் பண்ணி டெமோ வந்து நான் காட்டலை. பிகாஸ் நான் வந்து இப்போ ரைட் நவ் வந்து மில்க் எதுவும் கன்சியூம் பண்ணாதனால நான் அதை டெமோ காட்டல. பட் எக்ஸ்ப்ரெஸோ வந்து இதில் நான் காட்டியிருப்பேன். அண்ட் டீட்டெயில்டான என்னென்ன யூஸ் பண்ணணும், காஃபி சீட்ஸ் யூஸ் பண்ணணும், என்ன காஃபி பாட்ஸ் யூஸ் பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்சோ பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ இந்த வாட்டர் கம்பார்ட்மெண்ட் வந்து நம்ம ஃபிட் பண்ணி வச்சதுக்கப்புறம் எதனாலுமே நம்ம இது வந்து டேப் வாட்டரை யூஸ் பண்ணக்கூடாது. பிகாஸ் சில கண்ட்ரீஸில் வந்து டேப் வாட்டர் தான் வந்து குக்கிங்க்கு அண்ட் ட்ரிங்கிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டேப் வாட்டர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒன்லி ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இங்கே இருக்கிற கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 கப் ஃபில்டர் 2 கப் ஃபில்டர் அப்படின்னு சொல்லி இந்த அட்டாச்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு இது வந்து நம்ம எப்படியோ வந்து அந்த ஃபில்டர் ரிங்கில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இன்னொரு இது வந்து தனியாக தான் வச்சுருப்போம். ஸோ அதை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம். ஸோ இது வந்து அந்த ஃபில்டர் ரிங்கை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ரெண்டு இதையும் வந்து இந்த பிளேசஸ் வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிளேசஸ் வந்து இடம் அடைக்காமல் இருக்கும். ஸோ அதனால் அந்த மிஷின்லேயே இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ எப்போதையுமே நம்ம எந்த மாதிரி பெரிய மிஷின் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அதோட அட்டாச்மெண்ட் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் இடம் இல்லாமல் நம்மளுக்கு கன்ஜஸ்டடாக இருக்கும். ஸோ இதில் வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ். இந்த காஃபி ஃபில்டர்ஸ் வந்து நம்ம எதை யூஸ் பண்ணுறோமோ அதை அந்த மொமெண்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் தென் லாஸ்ட் வீடியோலேயே நான் யூசர் மேனுவல் வந்து சொல்லியிருந்தேன். இதில் நான் டீட்டெயில்டாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்ட்டுன்னு. இதில் வந்து யூசர் மேனுவலில் எல்லாமே டிஃபால்ட்டாக நான் சொல்கிறது தான் வந்து இருக்குது. ஸோ அதை டீட்டெயில்டாக நீங்கள் வந்து லிசன் பண்ணிக்கோங்க. எல்ஸ் நான் அந்த மேனுவலையும் நான் இதில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ காஃபி மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து காஃபி லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த காஃபி மிஷின் வந்து ஒர்த்தான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நார்மலாக வந்து இன்ஸ்டன்ட் காஃபி இல்லை ஃபில்டர் காஃபி மட்டும் போதும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மிஷின் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்காது. ஸோ என்ன மாதிரி காஃபி லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த காஃபி மிஷின் வந்து ஒர்த் த இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ்ஸோ லாட்டே கேப்பச்சினோ ஒவ்வொன்றும் வந்து சிங்கிள் ஷாட் அண்ட் டபுள் ஷாட்டுக்கு வந்து குவான்டிட்டி கெப்பாசிட்டி வந்து டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் சிங்கிள் ஷாட்டுக்கு வந்து எக்ஸ்ப்ரெஸ்ஸோனா ஒரு எம்எல் கிடைக்கும். அதே சிங்கிள் ஷாட் லாட்டே அண்ட் கேப்பச்சினோக்கு வேறு மாதிரி உங்களுக்கு குவான்டிட்டி கிடைக்கும். இதில் வந்து நம்ம மெயின்லி வந்து அவங்க சொல்லியிருக்கிறது ஆல்ரெடி நான் சொன்னது தான், டேப் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க அண்ட் தென் வந்து ஒன்லி ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டுன்னு. அண்ட் மேக்ஸிமம் லெவலில் தான் நம்ம வந்து ஃபில் பண்ணணும், அதுக்கு மேலே ஃபில் பண்ணக்கூடாது. ஸோ எக்ஸ்ப்ரெஸோ வந்து நீங்கள் சிங்கிள் கப் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 45 ml கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதே டபுள் எக்ஸ்ப்ரெஸோனா 80 ml உங்களுக்கு குவான்டிட்டி கிடைக்கும். கேப்பச்சினோவில் வந்து சிங்கிள் ஷாட் வந்து 100 ml அண்ட் டபுள் வந்து 190 ml உங்களுக்கு கிடைக்கும். லாட்டே மேச்சிட்டோவில் வந்து உங்களுக்கு 200 ml சிங்கிள் ஷாட்டு அண்ட் டபுள் ஷாட்டுக்கு வந்து 300 ml கிடைக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கப்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணணும். எக்ஸ்ப்ரெஸோக்கு வந்து உங்களுக்கு சிங்கிள் ஷாட் 45 ml கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேப்பச்சினோ ஒரு லாட்டேக்கு வச்சிங்கன்னா கண்டிப்பாக மில்க் வந்து உங்களுக்கு இல்லை அந்த எக்ஸ்ப்ரெஸோ ஓவர்ஃப்ளோ ஆயிரும். ஸோ காஃபி பாட்ஸ் வந்து இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த மிஷின்குரிய காஃபி பாட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நெஸ்கஃபே டோல்ஸ்க்குரிய காஃபி பாட்ஸ் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிட் ஆகாது. ஸோ நீங்கள் இஎஸ்சி காஃபி பாட்ஸ் தான் வந்து இருக்கணும். இஎஸ்சினா நான் அந்த சைடில் உங்களுக்கு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி காஃபி பாட்ஸ் மட்டும்தான் நீங்கள் இது பண்ணணும். ஸோ எல்லா பாட்ஸ்லேயும் இஎஸ்சி மார்க் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இஎஸ்சின்னா வந்து ஈஸி சர்விங் எக்ஸ்ப்ரெஸோ. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து 44 mm சைஸ் தான் வந்து இது இஎஸ்சி பாட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த பாட்ஸோட ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் வந்து 44 mm. ஸோ அந்த பாட்ஸை மட்டும்தான் நம்ம வாங்கியிருக்கிற இந்த மாதிரி மிஷின்ஸில் வந்து யூஸ் பண்ண முடியும். நான் வந்து நெஸ்கஃபே டோல்ஸ் மாதிரி அதில் போடுற காஃபி பாட்ஸும் வாங்கி உங்களுக்கு ஃபிட் பண்ணி காட்டியிருக்கிறேன்.
ஸோ எந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாத்தையும் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம கேப்பச்சினோ வந்து சிங்கிள் ப்ரெஸ் பண்ணோன்னா சிங்கிள் கேப்பச்சினோ கிடைக்கும். அதே டபுள் ப்ரெஸ் லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா டபுள் கேப்பச்சினோ. ஸோ இதே தான் சேம் ஃபார் லாட்டே அண்ட் எக்ஸ்ப்ரெஸோவுக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு ஃப்ராத்தட் மில்க் மட்டும்தான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு லாட்டேயில் லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க 3 செகண்ட்ஸ்க்கு அப்படின்னா வெறும் உங்களுக்கு ஃப்ராத்தான மில்க் மட்டும் உங்களுக்கு அந்த மிஷின்லேருந்து வரும். வித்தவுட் அந்த காஃபி உங்களுக்கு வராமல் உங்களுக்கு மில்க் மட்டும்தான் வேணும்னா நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணணும். உங்களுக்கு ஜென்ரலாக வந்து நீங்கள் டபுள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க லாட்டே அப்படின்னா வித் மில்க் உங்களுக்கு வந்து காஃபியும் ஆட் ஆகி வரும். ஸோ சில டைம் வந்து நம்மளுக்கு காஃபி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் நம்மளுக்கு ஃப்ரோத்தட் மில்க் மட்டும் தேவைப்படும். ஸோ அதுக்கு வந்து அந்த மில்க் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற சிங்கிள் ஃப்ரோத் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக உங்களுக்கு மில்க் வந்து உங்களுக்கு நொர கிடைக்கும். அதே நீங்கள் 3 அந்த ஃப்ரோத் சிம்பிள் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வெறும் மில்க் மட்டும் வேணுன்றப்போ நான் சொல்கிற மாதிரி லாங் 3 செகண்ட்ஸ் ப்ரெஸ் லாட்டே பண்ணுங்கள். ஸோ தட் உங்களுக்கு அந்த காஃபி வராமல் வெறும் மில்க் மட்டும் கிடைக்கும். ஸோ நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எக்ஸ்ப்ரெஸோ மட்டும் தான் டெமோ காட்டியிருக்கிறேன். அண்ட் தென் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் மில்க் இல்லை வந்து எக்ஸ்ப்ரெஸோ எதுவுமே ஹாட்டாக அவ்வளோ இல்லை அப்படின்ட்டுன்னு. பட் வந்து நான் எக்ஸ்ப்ரெஸோ மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா ஹாட்டாக தான் கிடைக்கிது. லாட்டே ஆர் கேப்பச்சினோ வந்து மில்கோட சேர்ந்து வரும்போது கொஞ்சம் ஹாட்னஸ் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது. அந்த ஹாட்னஸ் வந்து உங்களுக்கு கரெக்டான ஹாட்னஸில் நீங்கள் குடிக்கணும்னா உங்களுக்கு போதுமான அளவு தான். பட் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாட் வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு ஹாட்னஸ் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து இந்த மிஷினில் நான் க்ளீன் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த க்ளீன் ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் காஃபி நாசல்ஸில் இருந்தும் மில்க் நாசல்ஸில் இருந்தும் உங்களுக்கு வாட்டர் வந்து நான் போர் பண்ணியிருக்கிறேன். பிகாஸ் இது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுனால மில்க் வந்து போர் பண்ண தேவையில்லை. சொன்ன மாதிரி டிஸ்டில்டு வாட்டர் இல்லை ட்ரிங்கிங் வாட்டர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். டேப் வாட்டர் வந்து க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எல்லா நாசல்ஸில் இருந்தும் அந்த ஹாட் வாட்டர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த வாட்டரை நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. டிஸ்கார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மில்க் அண்ட் காஃபி பவுடர் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. காஃபி சீட்ஸ் வாங்கி நீங்கள் கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லைனா ஸ்டோர் பாட் காஃபி சீட்ஸ் கிரைண்ட் பண்ணது இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காஃபி சீட்ஸ் வந்து நான் ஐக்கியாவில் தான் வாங்கினேன். இது வந்து டார்க் ரோஸ்ட் ஆர்கானிக் காஃபி பீன்ஸ் 250 கிராம். இதோட மேக் வந்து ஸ்வீடன். அந்த ரோஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காஃபியில் இருக்கிற அசிடிட்டி லெவல் அந்த ஆசிட் லெவல் வந்து இருக்கும். உங்களுக்கு லைட் ரோஸ்ட்டில் வந்து ஆசிட் லெவல் ஜாஸ்தி இருக்கும். மீடியம் ரோஸ்ட்டில் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டார்க் ரோஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து பியூர் 100% அரபிகா காஃபி பீன்ஸ். டர்க்கிஷ் காஃபி பீன்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது நான் சொன்ன மாதிரி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு காஃபி லவர்னா உங்களுக்கு இதனோட வேரியேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு ரோஸ்ட்டுக்கும் என்ன வேரியேஷன் எல்லாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த காஃபி சீட்ஸ் வந்து நான் டார்க் ரோஸ்ட் தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ இந்த சீட்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் நியூ காஃபி சீட்ஸ் வாங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு இதுவும் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். இந்த காஃபி கிரைண்டர் நான் வந்து நூனில் வாங்கியிருந்தேன். இதோட வீடியோ வந்து நெக்ஸ்ட் வரும். இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து நான் ஒரு தனி டெடிக்கேட்டட் வீடியோவாக ஷேர் பண்ணுவேன் உங்களுக்கு. ஸோ இதோட கலர் எனக்கு எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு நான் மிஸ்டேக் வந்து உங்களுக்கு எது பண்ணக்கூடாதோ அதை செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காஃபி சீட்ஸ் வந்து கிரைண்ட் பண்ணது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிரானுவல்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காஃபி
பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எப்படி வந்து எண்ட் ரிசல்ட் இருக்கும் அப்படின்றதும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பராக கிரைண்ட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஒரு பேட்ச் ஆஃப் சிங்கிள் ஷாட் எக்ஸ்ப்ரெஸோ வந்து மேக் பண்ணி காட்டுறேன். இதை வந்து உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுலையும் டெக்னிக் இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக வந்து காஃபி சீட்ஸை கிரைண்ட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பர் எக்ஸ்ப்ரெஸோ கிடைக்காது. நம்பர் 2 அந்த நான் ப்ரெஸ் பண்ணேன் இல்லையா, அது வந்து ஓவராக ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ப்ரெஸோவோட காஃபி டெக்ஸ்சர் சரியாக கிடைக்காது. அண்ட் தென் நெக்ஸ்ட் டோன்ட் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு காஃபி பார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நெக்ஸ்ப்ரெஸோ, இது எஸ்பெஷலி வந்து உங்களுக்கு டோல்ஸ் மெஷினில் யூஸ் பண்ணக்கூடிய காஃபி பார்ட்ஸ். ஸோ இந்த காஃபி பார்ட் வந்து இந்த மிஷினுக்கு செட் ஆகாது. இதை வந்து நான் உங்களுக்கு காஃபி ஃபில்டரில் வந்து உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எய்தர் நீங்கள் சிங்கிள் ஷாட் ஃபில்டர் யூஸ் பண்ணாலும் சரி, டபுள் ஷாட் ஃபில்டர் யூஸ் பண்ணாலும் சரி, இது வந்து உங்களுக்கு மெஷினில் ஃபிட் ஆகாது. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸோ நெக்ஸ்ப்ரெஸோ எதுவுமே கிடைக்காது. ஸோ நான் சொன்ன மாதிரி இஎஸ்சி உங்களுக்கு அந்த பாட்ஸ் மென்ஷன் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மிஷினுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் கிரானியூல்ஸாக வந்து உங்களுக்கு காஃபி சீட்ஸை வந்து கிரைண்ட் பண்ணியிருந்தப்போ உங்களுக்கு எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ப்ராப்பராக கிடைக்கல பாருங்கள், ஒரு மாதிரி ஒயிட்டிஷாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ப்ராப்பர் எக்ஸ்ப்ரெஸோக்குரிய டெக்ஸ்சர் கிடையாது. சோஃபார் வந்து காஃபி மிஷினோட டெமோ தான் நிறையா பேர் காட்டியிருப்பாங்க. பட் இதில் என்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்றது நிறையா பேர் ஷேர் பண்ணதில்லை. அதனால் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுற டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இதை வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக அந்த காஃபி சீட்ஸை ப்ராப்பர் டெக்ஸ்சரில் கிரைண்ட் பண்ணி அதை ப்ராப்பராக ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸோ கேட்ச் பண்ணி காட்டியிருக்கிறேன். இது வந்து பிளாக் கப் அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த எக்ஸ்ப்ரெஸோ கலர் ப்ராப்பராக தெரியுது அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கப்லேயும் உங்களுக்கு பிடிச்சு காட்டியிருக்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இந்த ஸ்மால் ஸ்டாண்ட் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு சிங்கிள் ஷாட் எக்ஸ்ப்ரெஸோ நீங்கள் பிடிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மால் கப்ஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். அப்போ வந்து கண்டிப்பாக இந்த ஸ்மால் ஸ்டாண்ட் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணணும். நீங்கள் டைரெக்டாக இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப லாங் கேப்பில் அந்த எக்ஸ்ப்ரெஸோ ப்ராப்பராக வந்து உங்களுக்கு கப்பில் விழுகாது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க சிங்கிள் ஷாட் எக்ஸ்ப்ரெஸோக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா தெரியும், எக்ஸ்ப்ரெஸோவோட டெக்ஸ்சர். இதுதான் ப்ராப்பர் எக்ஸ்ப்ரெஸோவோட உங்களுக்கு கலர் அண்ட் எவ்ரிதிங். ஸோ இந்த மாதிரி வந்து மேக் பண்ணுறதுக்கு இத்தனை டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து ஒரு சிப் நம்ம எடுக்கிறதே வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ் தான். எஸ்பெஷலி எனக்கு அது பெரிய ஹாப்பினஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது பிளிங்க் ஆகி அதாவது ஒரு மாதிரி டிம் ஆகிட்டு பிரைட்டன் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த இடம் வந்து டிம் ஆகி அப்படியே கொஞ்சம் லைட் வந்து உள்ளே போயிட்டு வெளியில் அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டேபிள் ஆயிடுச்சுன்னா காஃபி வந்து நீங்கள் மேக் பண்ணுறதுக்கு மிஷின் ரெடி அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் இங்கே வந்து 2 கப்ஸ் காஃபி வந்து எக்ஸ்ப்ரெஸோ எடுக்க போகிறேன். அதனால் வந்து நான் இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன். இது வந்து நம்ம இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த இது எடுத்துக்கும். லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி 2 பட்டன் வந்து இது எடுத்துக்கும். நீங்கள் சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே மட்டும் எடுத்துக்கணும். ஸோ இது நல்லா பெரிய கப் இந்த அளவுக்கு இருக்குது. நான் இன்னொரு டைமும் வந்து டபுள் இது ப்ரெஸ் பண்ணுறேன். பிகாஸ் வந்து இதில் ஒன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இதை டிஸ்கார்ட் தான் பண்ணணும் எப்படினாலும். ஸோ எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபில்டர்டாக தான் வேணும், ஐ மீன் கொஞ்சம் வாட்டரியாக வேணுன்றதுனால அகெயின் நான் டபுள் கப் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டபுள் கப் கிடைக்கும், சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சிங்கிள் கப் கிடைக்கும்.
இப்போ இதை ப்ரெஸ் பண்ணால் இங்கே பாருங்கள் சிங்கிள் மட்டும் இருக்கும். ஸோ இது வந்து சிங்கிள் கப்பு தான். ஸோ இந்த மாதிரி பிளிங்க் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்களா, ஸோ ஸ்விட்ச் ஆன் பண்ணோடனே இந்த மாதிரி தான் வரும். அந்த டைம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணும்போது இந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டே இருந்துச்சுன்னா மிஷின் ரெடி இல்லைன்னு அர்த்தம். இப்போ வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து வித்தவுட் மில்க் பியூர் எக்ஸ்ப்ரெஸோ. ஸோ இதில் வந்து நான் காஃபி சீட்ஸ் கிரைண்ட் பண்ணதை வந்து நான் இதில் ஃபில் பண்ணியிருக்கிறேன் இந்த ஃபில்டரில். ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து 2 ஷாட்டுக்குரிய ஃபில்டரு. இது நான் வந்து சிங்கிள் ஷாட்டுக்கு. ஸோ இது சிங்கிள் ஷாட்டுக்குன்னா இந்த இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ எந்த இதை யூஸ் பண்ணுறோமோ அது இன்னொன்று வந்து இங்கே வச்சுக்கலாம். டிஷ்யூ கூட. ஸோ இதை வந்து இதுக்கு மேலே நம்ம இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கசக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து காஃபி பவுடர் இருக்கும். பட் நீங்கள் திருப்பி அதை யூஸ் பண்ணாமல் அதை டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ஸோ இது என்னோட இப்போ ரீசன்ட் டைம்ஸ் உள்ள ஃபேவரேட் கப், டூ வாட் யூ லவ். ஸோ இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிளாக் காஃபி வந்து நான் இந்த ஃபுல் கப் பிடிச்சிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிளாக் காஃபி மட்டும்தான் வித்தவுட் மில்க். ஸோ உள்ள உங்களுக்கு பிளாக் காஃபி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து இது எக்ஸ்ப்ரெஸோன்றதுனால பியூர் அப்படியே பிளாக்காக இருக்கும் உள்ள. நான் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ்லேயும் பிடிச்சி காட்டியிருப்பேன். ஸோ அதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டே ஹாப்பி அண்ட் ஸ்டே ஹெல்த்தி. பை பை.